இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கும் எனக்கும் என்னங்க சம்பந்தம் நீங்க சொல்லுங்க. அரசியலுக்கும் எனக்கும் சம்பந்தமா, இல்ல ரஜினி சாருக்கும் எனக்கும் சம்பந்தமா, இல்ல அந்த டாபிக்கும் எனக்கும் சம்பந்தமா? இதுலயும் எனக்கு சம்பந்தமே கிடையாது. என்கிட்ட கேட்டீங்கன்னா என்ன சொல்ல முடியும்? Mr. Mishuku and Mr. Govinda Biswas to please welcome her with a bouquet. Okay. So ma'am, you've just entered, so I've got a few questions for you. There's a mic. So first of all, thank you so much for your schedule. Leaving your son at home and being with us today. And I've got a few questions. Okay, so have you ever used Ajinomoto, and what kind of dishes make you use Ajinomoto? Well, not much is made of Ajinomoto because they have this kind of myth, I can call it, that it's not good for health. So a lot of people don't use it. I really don't understand why, because it really gives good taste. Yes. And so I do use for a lot of fried rice and vegetable fried rice and all that which I make, which really gives a very, very good flavor, because I have experienced that with and without, and I really love the look. Okay, thank you so much. And one more question. What will be Prasanna sir's comment on your cooking, with and without Ajinomoto? Well, he doesn't have any idea about with and without, but he always said that it gives a very good flavor. I don't know what you have done today, but you have filled my stomach and heart. That's what he always says. So Wow. Even today he said so because I did use it. Wow, good. Thank you so much, ma'am. Thank you so much for answering my questions. And what would you suggest to our participants? What is your advice or anything you want to share with the participants who are going to participate in the cooking? About food, I'm just experiencing and experimenting new things. So people are here who are very experienced and wonderful in cooking, so I would like to get advice from them then, rather than giving it to them. But I just want to tell them, whatever they're doing the best, because cooking is a beautiful task and it is a bigger task as far as I know, because every time I end up doing, either the salt is more or the chili I use is little higher or lesser, so it doesn't end up the same like my mom. I always love my mom, which is wonderful cook. And in fact, when we were talking about the cooking competition, she was a little tempted that should I also. I said, mom, you should, because she's wonderful cook. And I always wanted to cook like her, but till today I'm still experimenting. So I just want to get advice from all the people here. And நீங்க குக்கிங்னு சொல்றது வந்து ரொம்ப சாதாரண விஷயம். நிறைய பேர் ஆம்பளைங்க நினைப்பாங்க, என்ன கிச்சன்ல போயிட்டு இவ்வளவு என்ன இவ்வளவு நேரம் என்ன பண்றாங்க, போய் பண்ணாதான் தெரியும் என்ன நடக்குது இல்லைன்னு. So it is actually people are doing a great job, and I just, more than cooking, I just love to eat. So I'm just waiting to experiment. Thank you so much, ma'am. Thank you so much. Okay, so I would like to thank each and every individual, especially the participants, for participating in this cooking competition. It shows that all of you are true food lovers, so that's why you participated. And our company, that is Ajinomoto India Private Limited, we are the food seasoning manufacturer. So what we felt is, we wanted to share some very interesting facts about Ajinomoto to you, because we feel you are the brand ambassador for us. And once you know the truth facts about Ajinomoto, you can go out and share these facts to the neighbors and the friend and family members, so that all the myths about Ajinomoto just erase. So today I just like to share some interesting facts about Ajinomoto. புது புதுசான விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக
சமையல்ல போட்டு அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் ஆசைப்படுறேன். பிகாஸ் எவ்ரி டைம் பீங் அ மதர் எஸ்பெஷலி குழந்தைக்கு வந்து டெய்லி ஒரே சாப்பாடு சாப்பிட்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயம், எனக்கு கஷ்டமான விஷயம் எனக்கு தெரியுது. ஸோ புது விஷயம் கண்டுபிடிக்கும் போது அது ரொம்ப சந்தோஷம் தான், ஒரு ஒரு தாய்க்கும் சந்தோஷம் தான், ஒரு பெண்மணிக்கும் சந்தோஷம் தான். கண்டிப்பாக தே வில் டெஃபினெட்லி வாண்ட் டு கோ அண்ட் அதுதான் சொல்லிட்டு முதலே நான் மித்துன்னு சொல்லிட்டேன். அது வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க அது உடம்புக்கு கெடுதல், அது கரெக்டாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி. அதே மாதிரி தான் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வேக்சினேஷன் குழந்தைக்கு வந்து ரொம்ப தவறு, உடம்புக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து அது வந்து இல்லைங்க அது கொடுத்தே ஆகணும் அந்த வேக்சினேஷன் சொன்னதுக்கப்புறம் பீப்புள் அக்செப்டட். பிகாஸ் சில நேரத்தில் சில விஷயங்கள் வந்துட்டு அவங்களாம் நம்புறது தான், அது புரிஞ்சுக்காமல் அதோட கரெக்டான விஷயங்கள் தெரிஞ்சுக்காமல் இது வந்து உடம்புக்கு கெடுதல்னு நினச்சிக்கிற விஷயந்தான். இது எதுக்கு உடம்பு கெடுதல் இல்லைன்னு கரெக்டாக சொல்கிறது வந்து கோவிந்தாஸ் கரெக்டாக சொல்வார். ஏன்னா அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணார் அபவுட் த சால்ட் அண்ட் அஜினோமோட்டோக்கு என்ன டிஃப்ரென்ஸு, அது போடுறதுனால என்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ்னு அவர் சொல்லும்போது இன்னும் எனக்கு கிளாரிட்டி கிடச்சிது. பிகாஸ் ஐ டிட் ஹேவ் தட் பேஷன். அஜினோமோட்டோ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்கன்னு. அண்ட் ஹி கேவ் அ வெரி வெரி குட் எக்ஸ்பிளனேஷன். ப்ளீஸ், ஹீ இஸ் அ வெரி குட் பர்சன் அண்ட் ரைட் பர்சன் டு எக்ஸ்பிளைன் தட். இல்லை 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 அந்த மாதிரி எதுவுமே இல்லை. பட் இன்றைக்கி வந்துட்டு இது ஒரு குக்கிங் காம்படிஷனும் கலந்து இருக்கிறதுனால அஜினோமோட்டோ போட்டு அவங்க சமைக்க போகிறாங்க. அதனால் அது எப்படி இருக்க போகுது அதெல்லாம் பார்க்குறதுக்கு நான் இங்கே வந்திருக்கேன். அண்ட் இட் இஸ் நாட் உடம்புக்கு கெடுதல்னு சொல்கிறது எதுவுமே பார்த்திங்கன்னா அளவுக்கு மீறினால் விஷமம் அமுதமும் விஷம்தான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து உடம்புக்கு கரெக்டான அளவில் எடுத்திங்கன்னா உடம்புக்கு நல்லது தான். அதுதான் எதுவுமே அளவாக எடுத்துக்கணும். உப்புல இருந்து உப்பே உடம்புக்கு கெடுதல் தான், சர்க்கரையே உடம்புக்கு கெடுதல் தான். அதுதான் நான் சொல்றேன், உப்பும் சர்க்கரையும் கெடுதல்னு சொல்லி உப்பு போடாமல் எத்தனை பேர் சாப்பிட்றாங்க. எல்லாமே அளவுக்கு அது அந்த அஜினோமோட்டோ அளவாக எடுத்திங்கன்னா அது உடம்புக்கு கெடுதல் இல்லை எதுவுமே. எந்த ஒரு ஃபுட் ஐட்டமும் நான் சொல்ல முடியும் மேடம். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வர்றதா வந்து பப்ளிக்ல பேசப்படுது. இதுக்கும் எனக்கும் என்னங்க சம்மந்தம் நீங்கள் சொல்லுங்கள். அரசியலுக்கும் எனக்கும் சம்மந்தமா, இல்லை ரஜினி சாருக்கும் எனக்கும் சம்மந்தமா, இல்லை அந்த டாபிக்கும் எனக்கும் சம்மந்தமா, இதுலேயும் எனக்கு சம்மந்தமே கிடையாது. என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்ல முடியும், இல்லை இதே ஒரே ஃபீல்டில் தான் இருக்கிறோம். பட் அவங்களோட ஒப்பீனியன் இப்போ வந்து வரதும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறதும் அது அவங்களோட பர்சனல் ஒப்பீனியன். அதை பற்றி நான் கமெண்ட் பண்ணுறதுக்கு எப்பவுமே அதுதான் சொல்லுவேன், பர்சனல் வாழ்க்கையில் தலைக்கிறதுக்கு எனக்கும் பிடிக்காது, என்னோட வாழ்க்கையில் தலைக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால் ஐ கான்ட் கமெண்ட் ஆன் தட். ஓகே, தேங்க்யூ ஸோ மச்.